வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 5510 டிராக்டரும் டஸ்கர் ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனுங்க. 2025 மாடல் தான். 50 ஹெச்பி வரும். 220 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர்டுங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச், ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனோடு இருக்குது. ஷட்டில் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 20 ஃபார்வர்டு 20 ரிவர்ஸ் வருங்க. அது மட்டும் இல்லாமல் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனோடு இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கட்டியிருக்காங்க. ஹெவி டைப் பம்பர் இருக்குங்க. வாழை ஓட்டக்கூடிய பம்பர் தான். அண்டர் பெட்டு போட்டிருக்காங்க. டாப் போட்டிருக்காங்க. ஹூக் பெட் இருக்குதுங்க. அடுத்து டஸ்கர் ரொட்டாவேட்டருங்க. 2025 மாடல். பிளேட்லாம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியும் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 10,60,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 5510 எக்ஸல் சீரிஸ் டிராக்டரும் டஸ்கர் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.